ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து சென்னை டு கொடைக்கானல் பைக் ட்ரிப் ஹோண்டா டியோவில். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கொடைக்கானல்லேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் தூரத்தில் கூக்கல் என்ற ஒரு வில்லேஜ் இருக்குது. அந்த வில்லேஜில் ஒரு அழகான லேக் ஒன்று இருக்குது. அந்த லேக் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ அந்த லேக் வந்து நம்ம இருக்கிற இடத்துலேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். இந்த ரோடு பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக தான் இருக்குது. இந்த வழியில் யாரும் அதிகமாக போக மாட்டாங்க போல். இந்த ஊரில் இருக்கிற ஆளுங்க தான் அதிகமாக போவாங்கன்னு நினைக்கிறேன். 2 பக்கமும் ஹைட்டாக மரங்க வளர்ந்துருக்கிறதுனால ரோடு ரொம்ப இருட்டாக இருக்குது பார்க்க. கிளைமேட் வேறு மழை வரா மாதிரி இருக்கிறதுனால சில இடத்துல வந்து சுத்தமாக வெளிச்சமே இல்லாமல் இருக்குது. கூக்கலில் ஒரு அழகான ஃபால்ஸ் ஒன்று இருக்குது. அதுக்கு போகணுன்னா மேலேருந்து கீழே ஒரு 1 ஹவர் ட்ரெக்கிங் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். அதுக்கு கைடு இல்லாமல் போக முடியாது, கைடோடு தான் போகணும். கைடு அந்த ஊர்லேயே இருப்பாங்களாம். இது போல் நம்ம போய் கேட்கணுமா, இந்த மாதிரி ஃபால்ஸை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் அவங்களே வருவாங்க அப்படின்றாங்க. இப்போ நம்ம அங்கே போகிறதுக்கு டைம் இல்லை. அது இன்னொருட்டி வந்தோன்னா கண்டிப்பாக நம்ம போய் பார்க்கலாம். டைம் பார்த்திங்கன்னா இப்போயே 5 o'clock ஆயிடுச்சு. போய் லேக்கை பார்த்துட்டு உடனே ரிட்டன் கொடைக்கானல் போனோம். அதுவே இங்கேருந்து 30 கிலோமீட்டர் போக வேண்டியது இருக்குது. இருட்டாயிடும்னு நினைக்கிறேன் நான் போய் கொடைக்கானல் சேர்றதுக்கு. போய் நைட்டு ரூமில் ஸ்டே பண்ணிவிட்டு மார்னிங் சீக்கிரம் எழுந்து வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான். கூக்கல் போகிற வழியில் இந்த இடத்த பார்த்தேன். செமையாக இருந்துச்சு. லொக்கேஷன் வேறு லெவலில் இருக்குது. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்கள் இது போல் வந்தீங்கன்னா அவசரமாக போகாமல் ஒரு இடமா நின்று பொறுமையாக ரசிச்சுட்டு போங்க. இந்த மாதிரி இடம்லாம் வந்தால் எவ்வளோ நேரம் வேணாலும் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலாம். நான் எல்லா இடமும் நின்று வீடியோ எடுக்கிறதுனால எனக்கு டைம் பற்ற மாட்டேங்குது. ஸோ அவசரமாக பார்த்துட்டு போகிற மாதிரி இருக்குது. நான் வரும்போது இங்கே யாருமே இல்லை. நான் மட்டும்தான் தனியாக உட்காந்து அப்படியே ரசிச்சுட்டே இருந்தேன். ஒரு 5 minutesல 2-3 ஃபேமிலி வந்து வளைச்சி ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. இதான் லேக்கோட வியூவு. அதோ தெரியுது பாருங்கள், லேக்கை தான். செம கிளைமேட்டுங்க, சூப்பர். சரி, நம்ம கிட்ட போய் பார்க்கலாம் வாங்க. மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்படியே தூரலாக போட்டுட்ருக்கு. கேமரா லென்ஸ் எல்லாம் தண்ணி பட்டுருச்சு. என் கையிலையும் ஈரமாக தான் இருக்குது. லென்ஸை துடைக்க முடியல. துடைச்சாலும் தண்ணியாக தான் ஆகுது. மறுபடியும் பயங்கர சில்னஸ், முடியல. இங்கே மழை வந்து ஒரு இடத்துல ஒரு மாதிரி இருக்குங்க. சில இடத்துல மழை அதிகமாக இருக்குது, சில இடத்துல மழையே இல்லை, சில இடத்துல பார்த்திங்கன்னா சாரல் மழையாக இருக்குது. கூக்கல் லேக் வந்துட்டோம். இது வந்து மழை சீசன்ன்றதுனால லேக் ஃபுல்லாகி தண்ணி வழிஞ்சோடுது. பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்குது. லேக்கோட வியூ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த லேக் இருக்கிறதுலாம் இன்னும் நிறைய பேருக்கு தெரியாது. கொடைக்கானல் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி இடத்தெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ரொம்பவே ப்ளசண்ட்டான இடம். கூக்கல் லேக் பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.